வணக்கம். உங்கள் எலக்ட்ரிஷன் ஜெயக்குமார், கடம்பத்தூர். இன்றைக்கி எங்கே ஒர்க்குனா பன்னூரில் ஒர்க்கு. பன்னூரில் என்ன ஒர்க்குனா ஃப்ளம்மிங் ஒர்க்கு தான். மொத்தம் 3 பாத்ரூமு, 2 அட்டாச் பாத்ரூமு, ஒரு காமன் பாத்ரூம் படிக்கட்டு கீழே. நேற்று போனோம். நேற்றே உடச்சி என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிட்டோம். அது வீடியோ எடுக்கலை. இன்றைக்கி இதுக்கு பைப் லைன் ஓட்டுறது, 2.5 ஓட்டுறது, 4 இன்ச்சு ஓட்டுறது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. நம்ம திருவள்ளூர் பக்கத்தில் செஞ்சு முதல்ல பன்னூர் போனது இதுதான் ஃபஸ்ட்டு. பன்னூரில் என்ன கஸ்டமர் பார்த்திங்கன்னா, நம்ம வீடியோ பார்த்து கூப்பிட்ட ஃபஸ்ட்டு கஸ்டமரு. இன்ஸ்டாகிராமில் நம்மளை வீடியோவை பார்த்துட்டு செஞ்சு கொடுங்கன்னு சொன்னாங்க. மொத்தம் 3 பாத்ரூமு. மொத்தம் ரேட்டு பேசியிருக்கேன். ரேட்டு ஒரு பாத்ரூம் எவ்வளோக்கு நீங்கள் உங்கள் ஏரியாவில் எவ்வளோக்கு செய்கிறீங்கன்னு சொல்லுங்கள். நான் இந்த ஒரு பாத்ரூம் எவ்வளோ ரேட்டுக்கு நான் செய்கிறேன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்கிறேன். உங்கள் ஏரியாவில் நம்மளது இங்கே லோக்கல் தான். ஏன்னா சிட்டியில் அதிகமாக செய்வீங்க. நம்ம லோக்கலில் எவ்வளோ செய்கிறேன்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். தனிப்பட்ட முறையிலையும் சொல்கிறேன், இல்லை கமாண்டில் சொல்கிறேன். பாருங்கள், இன்றைக்கி எல்லா பைப்பும் ஓட்டி இன்றைக்கி இன்னர் வேலை எல்லாத்தையும் முடிச்சிட்டோம். அவுட்ரு வேலை மட்டும் தான் இருக்குது. இன்னர் வேலை 2.5 ஓட்டுறது, 4.5 ஓட்டுறது, அப்புறம் 3/4 சிபிசி ஓட்டுறது எல்லாமே ஓட்டிட்டோம். ஒரு சோலார் வேறு இருக்குது. இதில் எக்ஸ்ட்ரா ஒரு டேப் இருக்கும் பார்த்தீங்கன்னா, அது சோலாரு. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதில் எதனா குறை இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள். 1.5 வாஷ் பேஷனுக்கும்